காட்டுல ஒரே மரத்து மேல ஒரு காக்காவும் ஒரு கிளியும் இருந்துச்சு. அந்த கிளி நாள் முழுக்க பேசிக்கிட்டு இருந்தது, பாட்டும் பாடிட்டு இருந்தது. அப்புறம் இந்த விஷயத்தால அந்த காக்காவுக்கு எப்பவும் கவலையா இருந்தது. ஒரு நாள் கிளி ரொம்ப சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தது. அது சரி காக்கா, நீ எதுக்காக வாய மூடிட்டு அமைதியா இருக்க? அங்க பாரு, கிளைமேட் எவ்வளவு நல்லா இருக்கு. மனசுக்கு தேன் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. அப்புறம் பேர் சாப்பிடணும், இன்னும் என்னென்ன சாப்பிடணும்னு தெரியல. அப்புறம் இன்னைக்கு உன்னோட எண்ணம் என்ன? எங்கேயாவது வெளியில சுத்த போவியா, இல்லை இங்கேயே உட்காந்துட்டு தான் இருப்பியா? தெரியுமா, நேற்று நான் பூனையை பார்த்தேன். அது தன்னோட சித்தி வீட்டுக்கு போயிட்டு இருந்தது. அப்போ நான் அதுக்கிட்ட சொன்னேன், நீ என்னையும் ஏன் கூட கூட்டிட்டு போக கூடாது. ஆனால் அதுக்கு அது சொல்லிச்சு, இன்னைக்கு வேண்டாம், அடுத்த முறை நீ கண்டிப்பா என் கூட வான்னு சொல்லிச்சு. அப்போ நான் என்ன சொன்னேன்னு தெரியுமா? போதும் போதும், எவ்வளோ தான் பேசிக்கிட்டே இருப்ப கிளியே. நீ வளர்றத கேட்கறதுக்கு என்கிட்ட நேரம் இல்லை. நீ என்னோட வாழ்க்கையை கெடுத்துருவ போல இருக்கு. எதுக்காக இந்த அளவுக்கு நீ பேசுற? ஐயோ அண்ணே, பேசுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஓஹோ, மறுபடியும் நீ தொடன்னு பேச ஆரம்பிச்சிட்ட. அட இல்லப்பா, பேசுறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? ஓஹோ, போதும் நிறுத்து, நான் கிளம்புறேன். அண்ணே எங்க? நான் வேற எங்கேயாவது போய் உட்கார்றேன், விடு. காக்காவுக்கு கிளி இப்படி பேசுறது ரொம்ப தொந்தரவா இருந்தது. சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறமா காக்கா தன்னோட மரத்துல வந்து உட்காரும் போது அது பார்க்கும், அதாவது கிளி எங்க காணோன்னு. அட, இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, எங்க காணவே காணோம்? ஒருவேளை தூங்கி இருக்குமோ? எல்லா இடத்துலயும் பார்த்ததுக்கு அப்புறம் கூட காக்காவோட கண்ணுக்கு கிளி தெரியல. அப்பதான் திடீர்னு அந்த பக்கம் பூனை வந்தது. ஆமா பூனையே, அது என்ன உன் கூட உன்னோட சித்தி வீட்டுக்கு வந்துச்சா என்ன? யாரு? கிளி, என் கூட என் மரத்துல இருக்கோம்ல, மிட்டு கிளி. அட, உனக்கு விஷயமே தெரியாதா? என்ன? இன்னைக்கு அது யாரோ சாப்பிட்டுட்டாங்க. என்ன சொன்ன? யாரோ சாப்பிட்டுட்டாங்களா? ஆனா யாரு? அது எனக்கு கூட தெரியாது. அதோட ரெக்கை மரத்துக்கு கீழே இருந்தது. அப்ப நீங்க இல்ல. அது ஒன்னு சத்தம் போட்டு கூப்பிட்டுச்சு. உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்குமே. அது பேசி பேசி உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்துச்சுல்ல. அப்படி எல்லாம் சொல்லாத பூனையே. காக்காவுக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கடந்து போச்சு. அது கிட்ட பேசுறதுக்கு யாருமே கிடையாது. எப்பா மிட்டோ, நீ இல்லாம இந்த மரத்துல இருக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் என்ன பண்றது? சரி, நான் போய் எங்கேயாவது சுத்திட்டு வரேன், கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கும். காக்கா அங்க இருந்து கிராமத்து பக்கமா பறந்து போச்சு. அங்க ஒரு குயவன் சின்ன சின்ன கிளிகளை செஞ்சு அதுங்களுக்கு கலர் பூசிக்கிட்டு இருந்தாரு. அட, அங்க பாருங்க, என்னம்மா கிளி செய்யறாரு. அப்படியே மிட்டு மாதிரி இருக்கு. இதுல இருந்து நான் ஒரு கிளியை எடுத்துட்டு போய் என்னோட மரத்துல வச்சா என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும். அதாவது மிட்டு என் பக்கத்திலே இருக்காம தோணும். மறுநாள் பூனை என்ன சொல்லுச்சுன்னா, அட என்னது இந்த மணல் கிளி இங்க என்ன பண்ணுது? பூனையே, என்னோட தவற நினைச்சு நான் ரொம்ப வருந்துறேன். என்னோட நண்பன் என்னை விட்டுட்டு போயிட்டான். அதனால இதை என் மிட்டுவா நினைச்சு நான் என் கூடவே வச்சிருக்கேன். எனக்கு எப்பவுமே அது ஞாபகமாவே இருக்கு. அந்த கடவுள் அதோட ஆத்மாவுக்கு சாந்தி கொடுக்கணும். மாய குகை அப்புறம் சிங்கத்தின் கதை. ஒரு மாய சிங்க குகையின் விஷயம் ஊர் முழுக்க பரவிச்சு. விமலா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பாத்தியா, கிராமத்துல ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கு. கிராமத்துக்கு வெளியில காட்டுல ஒரு குகை இருக்குல்ல, அது ஒன்னும் சாதாரண குகை இல்ல, அது ஏதோ ஒரு மாய குகையாம். என்ன சொல்ற? மாய குகையா? என்ன மாதிரி மாயம்? எனக்கு எதுவுமே தெரியாதேப்பா. அது என்னன்னா, அந்த குகைக்குள்ள ஒரு சிகப்பு நிறத்துல மாயாவி சிங்கம் இருக்கும். அது மாயம் பண்ணி யாரையும் வேட்டையாடாமலேயே அதோட குகைக்குள்ள கூட்டிட்டு போயிடுமா. என்ன சொன்ன? அடடடடா, நிஜமாவா? கடவுளே, எங்களை நீதான்ப்பா காப்பாத்தணும். மெல்ல மெல்ல இந்த விஷயம் கிராமம் முழுக்க பரவிடுச்சு. எல்லாரும் பயந்துட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஜனங்கள்லாம் காணாம போக ஆரம்பிச்சாங்க. விமலா, கேட்டியா கதைய? உனக்கு தெரியுமா, அந்த மாயாவி சிங்கம் நம்ம கிராமத்துல இருந்து யாரையாவது தூக்கிக்கிட்டு போயிடுதோம். தெரியுமா விஷயம்? சுதா, வீர்பால், அப்புறம் சந்து, கிராமத்து ஜனங்க எல்லாம் ரொம்ப கவலையோட இருக்காங்க. அவங்கள பத்தி 4 நாளா விஷயமே தெரியலையா. அவங்கள எங்க போனாங்கன்னே தெரியலையா. ஐயோ கடவுளே, அட ராமா, இப்ப என்ன பண்றது? இந்த கிராமத்துல இருக்கிறதே ரொம்ப ஆபத்தா இருக்கும் போல இருக்கு தங்கச்சி. பேசாம நாம இந்த கிராமத்தை விட்டே போயிடணும் போல இருக்கு. உயிர் பழைச்சா அதுவே போதும்ல. கிராமத்து ஜனங்கள்லாம் இப்படிதான் யோசிச்சாங்க. அப்புறம் ஊர் தலைவர்கிட்ட உதவி கேட்டு போனாங்க. கிராமத்து ஜனங்கள்லாம் காணாம போயிட்டு இருக்காங்க தலைவரே. சில நாளா சில பேருங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல. எனக்கு எல்லாரும் ஒரு நாள் டைம் கொடுங்க, அது என்ன விஷயம்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
அந்த தலைவர் பாதி ராத்திரியில குகைக்கு பக்கத்துல ஒரு மரத்து மேல ஏறி உட்கார்ந்தாரு. அப்புறம் அமைதியா அங்க நடக்கிற விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு உண்மையாவே சிகப்பு நிறத்துல ஒரு சிங்கம் வெளியே வந்துச்சு. அப்புறம் சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிச்சது. சிங்கத்தோட குரலை கேட்டு ஒரு வயசான மூதாட்டி அங்க வந்தாங்க. ரொம்ப நல்ல விளையாட்டு விளையாடி இருக்கிறோம். நாம ரொம்ப நல்ல விளையாட்டு விளையாடி இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமம் எல்லாமே காலி ஆயிடும். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற நிலம்லாம் நமக்கு மட்டுமே சொந்தமாயிடும். அடடடடடடடா, எல்லா கடன்கள்ல இருந்தும் நாம தப்பிச்சிடலாம். அந்த வயசான மூதாட்டியும் சிங்கமும் பேசுறத கேட்டுட்டு தலைவர் அதிர்ச்சி அடைஞ்சாரு. மறுநாள் அவரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாரு. எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொன்னாரு. போலீஸ் அந்த குகை கிட்ட போனாரு. வயசான மூதாட்டிய பிடிச்சாரு. தலைவருக்கு எந்த ஒரு விஷயமும் புரியல. சார், இவங்க எல்லாம் யாரு? எனக்கு ஒண்ணுமே புரியல சார். அப்போதான் போலீஸ் சொன்னாரு, தலைவரே, இந்த பாட்டியும் அந்த பையனும் தப்பிச்சு போன குற்றவாளிங்க. சிட்டில ஒரு பெரிய ஃப்ராட பண்ணிட்டு ஓடி வந்தாங்க. இவங்கள நாங்க ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கோம். போலீஸ் தலைவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. தலைவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் ரொம்ப அதிர்ச்சியானாரு. அந்த குகையிலிருந்து காணாம போன ஜனங்க எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த விஷயம் கிராமத்து ஜனங்களுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க எல்லாரும் தலைவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க தலைவரே, நீங்க உண்மையிலேயே கலக்கிட்டீங்க. இல்லைன்னா இன்னைக்கு இந்த கிராமம் ஆளே இல்லாம போயிருக்கும். எல்லாரும் அவங்க தவறுகளை நினைச்சு வருந்தினாங்க. சந்தியா தன்னோட பொண்ணு சோபனாவோட கல்யாணத்தை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருந்தா. அவ ராத்திரி பகலுன்னு பார்க்காம அவ பொண்ணோட கல்யாணத்துக்காக பணத்தை சேர்த்துக்கிட்டு இருந்தா. ஆனா ரொம்ப முயற்சி பண்ணதுக்கு அப்புறமா கூட சந்தியாவால அந்த அளவுக்கு பணத்தை சேர்க்க முடியல. ஒரு நாள் அவ தன்னோட புருஷன் கிட்ட சொன்னா, எப்படி நம்ம பொண்ணு சோபனாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது? ஒரே ஒரு மாடு தான் வச்சிருக்கோம். எப்படியோ கஷ்டப்பட்டுதான் அதோட பாலை கறந்து நம்ம வித்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை வருஷமா நான் பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு குறைஞ்சபட்சம் 4 செட்டு துணி, சாப்பிட்றதுக்கு உணவு, இது எல்லாத்தையும் நம்ம ஏற்பாடு பண்ணித்தானேங்க ஆகணும். அட கடவுளே, என்னங்க கேளுங்க, போதுங்க, ரொம்பலாம் பணம் சேர்க்க முடியல. பேசாம இந்த மாட்டையும் நம்ம வித்துடலாங்க. இதை வித்தா நமக்கு ஏதாவது பணம் கிடைக்கும்ல, அதை வச்சு நம்ம பொண்ணுக்கு நம்ம கல்யாணத்தை முடிச்சிடலாங்க. அப்புறம் வயசான காலத்தை நம்ம 2 பேரும் சேர்ந்து எப்படியாவது ஓட்டிக்கலாங்க. சொல்லுங்க, என்ன சொல்றீங்க? நீ சொல்றது சரிதான், பேசாம இந்த மாட்டை வித்துருவோம், ஏதாவது ஏற்பாடாகும்ல. அவங்க பேசுறத கேட்டுட்டு அந்த மாடு ரொம்ப அமைதியா இருந்தது, எதுவுமே சொல்லல. என்னால இந்த குடும்பமே ரொம்ப கவலையோட இருக்கு. இத்தனை வருஷமா நான் இவங்க கூட இருந்திருக்கேன். நான் வேற யார் வீட்டுக்காவது போயிட்டேன்னா அவங்க என்னை எப்படி பார்த்துப்பாங்கன்னே எனக்கு தெரியல. அந்த மாடும் ரொம்ப கவலையோட தூங்கிடுச்சு. மறுநாள் சோபனா அவங்க அம்மா கிட்ட என்ன சொன்னான்னா, அம்மா, நான் மாட்டை கூட்டிக்கிட்டு காட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேம்மா. அது அங்கே ஏதாவது புல்லு மேயும்ல, வீட்டில் எதுவுமே இல்லையே. சரி சரி சோபனா, அப்படியே செய்யே. சோபனாவுக்கு புல்லாங்குழல் இசைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். அவ தன்னோட புல்லாங்குழலை எடுத்துட்டு போனா. அப்புறம் ஒரு மரத்தடியில உட்காந்து அதை வாசிச்சா. திடீர்னு அந்த மாடு அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தூரம் போயிடுச்சு. இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன விற்கிறதுக்கு முன்னாடி நான் இங்க இருந்து ஓடி போயிடணும். போற வழியில அந்த மாடு ஒரு வியாபாரிய பார்த்துச்சு. அவர் தன்னோட கையில இருந்த பணத்தை எண்ணிட்டு இருந்தாரு. அட, இவ்வளவு பணமா? நான் ஏன் இந்த பணத்தை என்கிட்ட வச்சுக்க கூடாது? இவரு தூக்கத்துல இருக்கிற மாதிரில தெரியுது. அநேகமா அந்த மரத்து நிழல்ல அவர் ஓய்வெடுக்க போறார் போல இருக்கு. கொஞ்ச நேரத்துல வியாபாரி அந்த இடத்துல ஓய்வெடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த மாடு அந்த பணத்தை எடுத்துக்கிச்சு திரும்ப சோபனாவை பார்க்க போச்சு. எது எப்படியோ, சோபனாவும் அவங்க குடும்பமும் என் மேல நிறைய அன்பு வச்சிருக்காங்க. இந்த கஷ்டமான சூழ்நிலையில அவங்களுக்கு உதவி செய்யாம நான் இந்த இடத்த விட்டு போயிட்டேன்னா அதுவும் நிச்சயமா நல்லா இருக்காது. மாடு அந்த பணப்பைய தூக்கிட்டு போச்சு. அப்ப திடீர்னு எதிர்க்க சில கொள்ளைக்காரங்க வரத பார்த்துச்சு. கொஞ்சம் கூட யோசிக்காம அது அவசரத்துல எல்லா பணத்தையும் முழுங்கிருச்சு. ஆனா நான் என்ன காரியம் பண்ணிட்டேன்? இப்ப இந்த பணத்தை என் வயிற்றுல இருந்து யார் எடுப்பாங்க? அப்புறம் நான் சொல்றதை யார் புரிஞ்சுப்பாங்க? சோபனா அந்த மாட்டை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனா. மறுநாள் ஒரு வியாபாரி அந்த மாட்டை வாங்கறதுக்காக வந்தாரு. அதுக்கு முன்னாடி சோபனாவோட அம்மா அந்த மாட்டை சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எப்படியாவது உனக்கு விட கொடுத்து தான் ஆகணும் என் அன்பு மாடே. என்ன மன்னிச்சிடுங்க பசுத்தாயே. அந்த மாடு சாணம் போட ஆரம்பிச்சப்ப அது தங்க நாணயமா கொட்டிக்கிட்டு இருந்தது. இத பார்த்துட்டு வீட்டுல இருந்தவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
அவங்களுக்கு அந்த தங்க நாணயம் கிடைச்சதும் அவங்க எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அதை விக்கிற எண்ணத்தை அவங்க மனசுல இருந்து தூக்கிட்டாங்க. அப்புறம் வியாபாரிய அங்க இருந்து போக சொல்லிட்டாங்க. மொத்த குடும்பமும் சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாட்டுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏதோ ஒரு வகையில அது அந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்சது.